இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் சளி. லங்ஸ் உள்ள இஷ்யூஸையும் சளியை பற்றியும் பேச போறோம். இதனால ஹெட்டேக்கு பிரீத் பண்ண முடியாதவங்களுக்கு வீட்டில இருந்தே சிம்பிளா என்ன பண்ணலாம் அப்படின்றத பத்தி பேச போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சளி ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொன்னா லங்ஸ்ல தான் நெஞ்சில வந்துட்டு இரும்பிக்கிட்டே இருக்கும், நெஞ்சு சளி பிடிச்சிருக்கும், வெளியில வர முடியாம அவஸ்தைப்படுவோம். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த கையில இந்த இடத்துலையும் ரெட் மார்க் போட்டீங்கன்னா கரெக்டா இதுதான் மூக்கோட பாயிண்ட். இங்க இருந்து இங்க வரைக்கும் ஃபுல்லா ரெட் மார்க் போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிற சளி வெளியில வரும். சளி வந்து வறட்டு இருமல் வந்துகிட்டே இருக்கு, மூக்கு அடைச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு இருந்தா நீங்க வந்து இந்த இடத்துல இதுதான் மூக்கோட பாயிண்ட், இங்க இருந்து ஃபுல்லா ரெட் மார்க் போட்டுறணும். கையை பார்த்துக்கோங்க, ஃபுல்லா மார்க்கர் பென்ல ரெட் மார்க் மார்னிங் டைம்ல போடணும். நெக்ஸ்ட் இங்க ஃபுல்லாவே வந்து மிளகு வச்சு கட்டிட்டு வாங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ட்ரை காஃப் இருக்கு, பேசவே முடியல, பேசினா உங்களுக்கு இருமல் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த பாயிண்ட் கரெக்டா கையில சுண்டு விரல்ல இந்த பாயிண்ட்லயும் நல்லா பார்த்துக்கோங்க. சுண்டு விரல்ல இந்த பாயிண்ட்லயும் கட்டை விரல்ல இந்த பாயிண்ட்லயும் வந்து வெந்தயம் நைட்ல வெந்தயம் வச்சு டேப் பண்ணுங்க. கலர் வந்து மார்னிங்ல 40 மினிட்ஸ் வச்சா போதும். நைட்டு தூங்க போகும்போது இந்த இடத்துல ஃபுல்லாவே வந்துட்டு வெந்தயம் வச்சுக்கோங்க. ஆஃப்டர்நூன் டைம்ல மிளகு வச்சு டேப் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வித்தின் 3 டேஸ்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் பிரீத் பண்ணவே முடியாம அவஸ்தைப்பட்டுட்டே இருக்கீங்க, மூச்சு விட முடியல, தலை ரொம்ப வலிக்குது அதனால அப்படின்னா கரெக்டா நோஸ்ல இந்த பாயிண்ட் பார்த்துக்கோங்க. இந்த மூக்குல இந்த தண்டு இருக்கும் பாருங்க, இந்த இடத்துல ஜஸ்ட் ரொம்ப பிரஸ் பண்ணிடக்கூடாது, லைட்டா இப்படி பிரஸ் பண்ணி ஒரு 3 தடவை இப்படி பிரஸ் பண்ணணும். பிரஸ் பண்ணிட்டு மேல இந்த தண்டுல அழகா அப்படியே ஜென்ட்லா அப்படியே டியூனா பண்ணி இப்படி பிஞ்ச் பண்ணி எடுத்துட்டு போகணும். எடுத்துட்டு போயிட்டு இங்க இருந்து கை வச்சு இப்படி தேய்ச்சி இப்படி நல்லா கொஞ்சம் பிரஸ் பண்ணணும். பையனோட ஃபேஸ் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், வலிக்கும். நல்லா பிரஸ் பண்ணி புளி தள்ளி இந்த இடத்துல இங்க ஒரு புளி மாதிரி இருக்கும், இங்க வந்து லாங் பிரஸ் பண்ணி ஜஸ்ட் ஜென்ட்லா இப்படி மசாஜ் பண்ணி விட்டுறணும். அவ்வளவுதான். இது ஒரு 3 டைம்ஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உடனே தலைவலி விட்டுடும். இங்க மூக்கு அடைச்சிக்கிட்டு இருக்கு, பிரீத் பண்ணவே முடியாம அவஸ்தைப்படுறவங்களுக்கு அந்த பிரீத்திங் இஷ்யூ சரியா போயிடும். இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து இந்த இடத்துல ஜஸ்ட் ஒரு டியூனா மாதிரி, ஆல்ரெடி டியூனா போட்டிருக்கேன் உங்களுக்கு. டியூனா வந்து இப்படி பண்றீங்க. பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ரெட் மார்க் எடுத்து இங்க இருந்து இது வரைக்கும் போட்டுக்கிறீங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வெந்தயம் டேப் பண்றீங்க. வெந்தயம் நைட்ல டேப் பண்ணி வச்சுக்கிறீங்க. ஆஃப்டர்நூன் டைம்ல ஃப்ரீயா இருந்தீங்கன்னா மிளகு ஃபுல்லா இந்த இடத்துல இருந்து இங்க வரைக்கும் மிளகு டேப் பண்ணி வச்சுக்கிறீங்க. வெந்தயம் வந்து ட்ரை காஃப் இருக்கு, பேசும்போது இரும்பல் வருது அப்படின்னா மட்டும் வெந்தயம் டேப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லா மிளகு டேப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பாயிண்ட்டை ஆக்டிவேட் பண்ணி விடுங்க. இந்த ஜஸ்ட் 3 தடவை ப்ரெஸ் பண்ணுங்க. இது எத்தனை தடவை வேணாலும் பண்ணலாம், ப்ராப்ளம் வராது. ஏன்னா மூக்கு அடிச்சுக்கிட்டு பேச முடியல, ரொம்ப பிரீத் பண்றதுக்கு இஷ்யூஸா இருக்குன்றவங்களுக்கு இங்க வந்து ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உடனே உங்களுக்கு வந்து ரிலீஃப் ஆகும், பிரீத் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பிரீத்திங் இஷ்யூஸ்னால தலைவலி வரும். அப்படி இருக்கவங்க மேல வந்து இப்படி அழுத்திக்கிட்டே வந்து இப்படி லாங் ப்ரெஸ் நல்லா ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணிட்டு இங்க வரையும் வந்து இந்த இடத்துல கீழே வந்து இப்படி பண்ணிட்டு ஜஸ்ட் முதுகு இப்படி பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சது. ஓகேங்களா? இதை நீங்க ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. Have a nice day. Keep smiling.